ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா நம்ம குறுக்கிச்சாலைக்கு போகிற வழியில் உள்ள ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். என்னன்னா காங்கிரீட் பைப்பு வச்சு முடிச்சாச்சு நேற்று நைட்டு. அதில் காங்கிரீட் போட்டுட்ருக்காங்க. நம்ம பைப்பு எதுவும் டேமேஜ் ஆகாமல் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். நல்லாவே காங்கிரீட் போடுறாங்க. அந்த வண்டிக்கல் ரன்னை மட்டும் பொத்துன்னு போடும்போது நம்ம கொஞ்சம் பக்குன்னு இருக்கு. கரெக்டாக பைப் மேலே போடுறாரு. நம்ம ஹெவியான பைப் ஆடுறதுனால விஷயம் தப்பிச்சது. அதுவும் இல்லாமல் மழை வேற வர மாதிரி இருட்டிக்கிட்டு இருக்கு. கடைசி முடிவில் மழையும் வந்துருச்சு. கடைசியாக தார்ப்பாயெல்லாம் போட்டு எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டாங்க.